வணக்கம் நேயர்களே. இந்த வீடியோவில் பாவற்காயுடன் சேர்த்து உண்ணக்கூடாத உணவுகளை பற்றி பார்ப்போம். கசப்புத்தன்மை நிறைந்த இந்த பாவக்காய் பலராலும் சாப்பிடப்படுவதில்லை. நீரிழிவு நோயாளிகள் மட்டும் கட்டாயத்தின் பேரில் இதனை உட்கொள்கிறார்கள். ஆனால் இதில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. அனைவரும் இதனை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பாவற்காயுடன் எந்தெந்த உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை இப்பதிவில் பார்ப்போம். முள்ளங்கியை பாவற்காயுடன் சேர்த்தோ அல்லது பாவற்காய் சாப்பிட்ட அடுத்த வேளையோ சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது வாந்தி, குமட்டல், தலைச்சுற்றல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பாவற்காய் சாப்பிடும் 1 மணி நேரத்திற்கு முன்னர் இருந்தே பால் குடிக்கக்கூடாது. பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை பாவற்காயுடன் சேர்த்து சமைக்கக்கூடாது. இந்த 2 பொருட்களும் ஒரு சேரும்போது அஜீரண கோளாறு ஏற்படும். ஏற்கனவே வயிறு சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் கட்டாயம் இந்த பாகற்காய் மற்றும் பால் காம்பினேஷனை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அப்படி சாப்பிட்டால் வயிற்று வலி, எரிச்சல், மலச்சிக்கல், வயிறு உப்பசம் போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். பாகற்காய் சமைக்கும் பொழுது அதில் அதிக அளவு மசாலா பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தப்படுகிறது. கிராம்பு, பட்டை, லவங்கம் போன்ற பொருட்களை சமைக்கும் பொழுது பாகற்காயுடன் சேர்க்கக்கூடாதாம். பாகற்காயுடன் மாம்பழம் மற்றும் வாழைப்பழம் சேர்த்து சாப்பிடக்கூடாது. மாம்பழம் உடலின் சூட்டை அதிகரிக்கும் பட்சத்தில் பாவற்காயையும் மாம்பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டால் வயிறு வலி, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற பாதிப்புகள் உண்டாகும். பாகற்காயுடன் மட்டன், சிக்கன் போன்ற இறைச்சிகளோடு எக்காரணம் கொண்டும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. சேர்த்து சமைக்கவும் கூடாது. அப்படி சாப்பிட்டால் அது செரிமானம் சம்பந்தமான கோளாறுகளை ஏற்படுத்திவிடும். சிப்ஸ், மிக்சர், சர்க்கரை சேர்த்த இனிப்பு வகைகள் உள்ளிட்ட எந்த ஒரு பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும் பாகற்காயுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏனெனில் பாகற்காயில் இருக்கும் இயற்கையான கசப்புத்தன்மை அதனுடன் உடனே ரியாக்ட் செய்து உடலுக்கு கேடு விளைவிக்கும். நேயர்களே, இந்த பதிவில் நாம் பாவற்காயுடன் சேர்த்து உண்ணக்கூடாத பொருட்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.